ரஷ்யா 1989ஆம் ஆண்டு சைபீரியா கோலா பெனின்சுலா என்ற இடத்துல ஒரு குழுவான சயின்டிஸ்ட் ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டாங்க. அந்த ஆராய்ச்சிக்கு தலைமை தாங்கினவர் அசாகோவ் என்பவர். பூமியை ஆழமாய் ட்ரில் பண்ணி கீழே இருக்கும் டெக்டானிக் பிளேட்ஸ் அதன் அசைவுகளை ஆராய்ச்சி செய்யும் பணியை தான் அவங்க மேற்கொண்டாங்க. அப்படி அவங்க பூமியை வெற்றிகரமாக 14.5 கிலோமீட்டர்கள், அதாவது 8.9 மைல்ஸ் ட்ரில் பண்ணின பிறகு அவங்களுக்கு வித்தியாசமான உணர்வுகள் ஏற்பட்டது. அவங்க ட்ரில் பண்ண அந்த மிஷின் ஃபால்ட் ஆனது. உடனே என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்க அவங்க அங்கு இருந்த ஹீட் டெம்பரேச்சர் எவ்வளவுன்னு மெஷர் பண்ணாங்க. அவங்களுக்கு அதிர்ச்சி தரும் வகையில அது 2000 ஃபாரன்ஹீட் வெப்பமாக இருந்தது. அவங்க எதிர்பார்த்தது வெறும் 200 இருந்து 400 ஃபாரன்ஹீட் வெப்பம் மட்டுமே இருக்கும் என்று. ஆனா அவங்க 2000 ஃபாரன்ஹீட் வெப்பம் இருந்தது. இரும்பையே உருக வைக்கும் வெப்பம் அது. ஆகவே அவங்க எல்லாத்தையுமே நிறுத்திவிட்டு அந்த இடத்துல என்ன சவுண்ட் ஏற்படுதுன்னு தெரிந்து கொள்ள ஒரு மைக்ரோஃபோனை அங்க விட்டு அந்த இடத்துல உள்ள சவுண்டை ரெக்கார்ட் பண்ணாங்க. 17 நொடிகள் வர இருக்கும் சவுண்ட அந்த போன் ரெக்கார்ட் பண்ணது. அந்த மைக்ரோஃபோனை அவங்க மேல எடுத்து அது ரெக்கார்ட் பண்ண அந்த 17 நொடிகள் வர உள்ள சவுண்ட அவங்க கேட்ட பொழுது மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளானாங்க. ஏனெனில் அந்த மைக்ரோஃபோன்ல ஒரு கூட்டமான ஜனங்கள் வேதனையால கதறுகிற அவலக்குரல் அதுல ரெக்கார்ட் ஆகி இருந்தது. அத கேட்டவுடன் அவங்க அந்த ஆராய்ச்சியே முழுவதுமாக நிறுத்திட்டாங்க. சிலர் அதன் மூலமாக மென்டலி பாதிக்கப்பட்டாங்க. அந்த சவுண்ட் ஆடியோவை ஒரிஜினலா அப்படியே அதுக்கு அப்புறம் ரஷ்யன் கவர்மெண்ட் நியூஸ்லயும் பத்திரிகையிலும் வெளியிட்டது. அந்த அதிர்ச்சி தரும் ரெக்கார்டு மனித ஆத்துமாக்கள் கதறுகிற சவுண்ட நீங்களும் இப்போ கேளுங்க. இப்பொழுது நீங்க கேட்ட இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் சவுண்ட் உண்மையிலே பூமிக்கு அடியில் பாதாளத்தில் இருந்து ஆராய்ச்சியின் போது எடுக்கப்பட்டது. மிகவும் அதிர்ச்சி தரும் வகையில கிடைத்த இதை பற்றி அதன் உண்மைகளை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவது, இந்த ஆராய்ச்சிக்கு தலைமை தாங்கினவரான டாக்டர் அசாகோவ் இதை பற்றி கூறும் கருத்தை பார்ப்போம். இவர் ஒரு கம்யூனிஸ்ட், இறை நம்பிக்கை அற்றவர். அவர் இதை பற்றி சொன்ன கருத்து இது. கம்யூனிஸ்ட் என்ற முறையில இதுக்கு முன்னாடி பைபிள்ல இருக்கிறபடி பரலோகம் நரகம் அவைகளின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா சயின்டிஸ்ட் என்ற முறையில இப்போ நான் நம்புறேன் நரகம் உண்மையிலே இருக்கு என்பதை. நாங்க கண்டுபிடித்த இந்த விஷயத்தின் மூலம் எல்லாருமே மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளானோ என்பதை சொல்ல தேவையில்லை. ஆனா நாங்க அங்கு என்னத்தை பார்த்தோம் என்பதும் தெரியும், என்னத்தை கேட்டோம் என்பதும் தெரியும். நாங்க நிச்சயமாக நம்புகிறோம் அங்க நாங்க நரகத்தின் வாசலை துளையிட்டு இருக்கிறோம் என்பதை. எங்களுடைய ட்ரில்லிங் மிஷின் திடீரென வேறு விதமாக சுற்றியது.
அங்கு காலி இடம் குகை போன்று ஏதோ இருப்பதாக காண்பித்தது. வெப்பம் திடீரென வியக்க வைக்கும் அளவுக்கு அதிகமானது. 2000 ஃபாரன்ஹீட் வரைக்கும் உயர்ந்தது. நாங்க ஒரு மைக்ரோஃபோனை அங்க விட்டோம். அது பூமியின் தகடுகளின் அசைவுகளை பதிவு செய்யும் வகையில வடிவமைக்கப்பட்டது. ஆனா அதுல பதிவானதை கேட்டபோது பூமியின் தகடுகளின் சத்தத்திற்கு பதிலாக வலியால வேதனையில கதறுகிற மனித குரல்களை தான் நாங்க அதுல கேட்டோம். நாங்க முதலில் அது எங்க மிஷின்ல இருந்து வருகிறது என்று நினைத்தோம். ஆனா சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நாங்க அதுல செய்து பார்த்த பிறகு எங்களுக்கு உறுதியாகிடுச்சு. அது கதறல் சத்தம், ஒரு மனிதனின் சத்தம் இல்ல. அது கோடி கோடி கணக்கான மக்களின் வேதனை கதறல் சத்தம் என்று. இப்படியாக தன்னுடைய கருத்தை டாக்டர் அசாகோ வெளியிட்டிருக்கிறார்.